டெல்லியின் எல்லை தொட்டான் முகமது கோரி. பிருத்விராஜனும் தில்சாகரனும் செரிமலையும் புயலுமா ரெண்டு பக்கமும் சூழ்ந்த இடிகளை இறக்க முகமது கோரியோட பட மழைக்காலத்து உப்பளமா கரைஞ்சி செதஞ்சு போச்சு. முகமது கோரி தோற்றான், கைதானான். பிருத்விராஜன் முகமது கோரியை தண்டிக்காம அவனை வீரனா மன்னிச்சு விடுதலை செஞ்சாங்க. முகமது கோரி தோல்விங்கிற மண்ணுக்கடையில புதைக்கப்பட்டு கிடந்தார். முகமது கோரி மீண்டும் துளிர்க்க ஒரு துளி நீருக்காக புதஞ்சு கிடந்தான் விஷ விதை மாதிரி. விஷ விதை மீது ஒரு துளி நீர் விட்டு உயிர் பிடிக்க செஞ்சாரு துரோகி ஜெயச்சந்திரன். வஞ்சம் கொண்டான் ஜெயச்சந்திரன். ராஜபுத்திர மன்னர்களையும் முகமது கோரிக்கு நட்பாக்கி முகமது கோரி டெல்லிக்குள்ளார நுழைய ஜெயச்சந்திரன் பாலமானான். முன்னறிவிப்பில்லாத முரட்டு போர். முகமது கோரியோட தன்னுடைய இனத்தை ஒரு இணைந்து எதிர்க்க பிருத்விராஜனுடைய வில் முறியுது. தோற்கிறான். தில்சாகரனும் கைதாகிறான். பிருத்விராஜன் வென்றதும் முகமது கோரி